இருக்க அக்கா வாய்முடு. இனி உன் கவலையெல்லாம் ஒழிஞ்சிடுச்சு. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் கிளைமாக்ஸ் வந்துடுச்சு. அவன் ஆட்டத்துக்கு தண்டனால் திற போட போற. என்னடா சொல்ற நீ? இதோ கொண்டு வந்துட்ட. என்னடா இது? ஜின்னு ஜின்னு. இத அந்த பிரியாணியில கலந்து போட்டு வச்சுக்க. அவன் கதை கந்தல். அதான் தலை கிரு கிருன்னு சுத்தி மயக்கம் போட்டு விழுந்துருவான். விழுந்தவங்கிட்ட அக்கா நீ எங்க போட சொல்லி அங்க போட்டுடுவான் கையெழுத்த. அப்புறம் அவன் கழுத்தை பிடிச்சு அமுக்கி நம்ம வெளியே அனுப்பிடலாம். சாப்பிடு தம்பி, கோழி பிரியாணி. உனக்காகவே நாட்டுக்கோழி பிடிச்சு நானே என் கையால தயார் பண்ணேன். என்ன மாமா நீ மட்டும் ஒண்டியா குட்டிக்கிற? பிரியாணியா? சின்ன பாப்பா, நீ கிட்ட வரவும் கூடாது சாப்பிடவும் கூடாது. ஐயோ, நீ கிட்ட வரக்கூடாதுன்னு சொன்னல, நான் தின்னே தீர்வேன். சின்ன பாப்பா, சின்ன பாப்பா தொட சாப்பிடுவியா? பாப்பா தொட மட்டும் இல்ல, அதுக்கு மேலே திம்ப. ஏய், என்னடி நீ பாட்டுக்கு அவர் தட்டுல நிறுத்த திங்கிற? மாமா தட்டு ஃபுல்லா இருக்கா, திங்கிறதுக்கு ஆளே இல்ல, அதான் நான் பங்கு போட்டுக்கிறேன். தப்பா சிம்பாலிக்க பேசுன செருப்பால அடி விழும். நான் ஒரு திருக்கேண்டி என்ன கொலையா? சரி பாப்பா. ஏம்மா? ஐயோ வேணாண்டி, சொல்றது கேளுங்கடி, நீங்க தின்ன கூடாது. போகட்டாத்த ஆசைப்படுறாங்க. அது இல்ல தம்பி, உங்களுக்காக நீ கொஞ்சம் இரு. ஐயோ, அவ திங்கிறா, நான் மட்டும் வாய் மூடிட்டு இருக்கணுமா? ஏன் புருஷன், ஏன் தட்டு, நான் தின்னுவேன், ஏன் இஷ்டம். ஆஹா, உன் அன்பு என்ன எங்கே இழுத்துட்டு போகுது. ஐயோ, சரி சரி. கண்ணு கல்யாணி சூப்பர். நல்ல தண்ணி அடிச்ச, தின்னுட்ட. இதுல ஒரு கையெழுத்து போட்டு இருக்கண்ணா. குடிச்சா கையெழுத்து போட்டுடலாம், கிக்கர்லயே கையெழுத்து போட்டா குடிச்சிடலாம். போடலையே சிங்காரி சக்கர வள்ளி சேர்ந்துக்கோ ராத்திரி துள்ளி. சிங்காரி சக்கர வள்ளி சேர்ந்துக்கோ ராத்திரி துள்ளி. நான் சேர்த்து பட்டு ராஜா சமட்டிங்கிரி காஜா. நீ செய்ய வேணும் ராஜா என் காட்டு ராஜா. சிங்காரி சக்கரவள்ளி சேர்ந்துக்கோ ராத்திரி துள்ளி. சிங்காரி சக்கரவள்ளி சேர்ந்துக்கோ ராத்திரி துள்ளி. நாம் மெட்ராஸ் ராஜா தான், சின்ன சின்ன ரூட்டு போட்டு மடங்காது. சீரமானுக்கு சின்னமானூர் மீனுக்கு வேட்டு வைக்க வர்றேன்டி. ஒரு சின்ன வீடு வச்சாதா உங்க ஸ்டேட்டஸ் உயரும் தாப்பாதா. பச்சரிசி பல்லுதா பக்கம் வந்த ஜில்லுதா, இந்த டோலு பிடிக்காதா. ரெண்டில் ஒண்ணுதான் மக்கள் பண்ணினா. ஜல்லிக்கட்டு ஒண்ணு போட மல்லுக்கட்டு ஒண்ணு கூட, ரெண்டு கட்டு நின்னு போனா எந்த பக்கம் நானும் போக. சிங்காரி சக்கர வள்ளி சேர்ந்துக்கோ ராத்திரி துள்ளு. சிங்காரி சக்கர வள்ளி சேர்ந்துக்கோ ராத்திரி துள்ளு.
தேடிக்கோ வேட்டையங்கு ஆடிக்கோ தில்லு முள்ளு பண்ணாதே நான் மாயவரம் மைனாதா மை நேம் இஸ் மீனாதா துள்ளுதிந்த கொள்ளிடம் தீத்து வைய சங்கடம் எக்கு தப்பு பண்ணாதே துள்ளி இங்குதான் தூளு பண்ணவா அட்ட மேட்டரு சால்வ் பண்ணவா சோடா பீடா சூப்பர் தாதா சிங்காரி சக்கர வள்ளி சேர்ந்து ராத்திரி துள்ளி சிங்காரி சக்கர வள்ளி சேர்ந்து ராத்திரி துள்ளி விழுந்துட்டான் அக்கா ஒரு ஃபுல் அடிச்ச உடனே பையன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான் ஜோர விசில் அடிச்சு கையை தட்டு போட போறான் கையெழுத்து மாறப்போவதும் தலையெழுத்து ஐயா இந்த பேனாவை பிடிச்சுக்கண்ணா இதுல ஒரு கையெழுத்து போட்டு இங்க இங்க ஐயோ ஏய் நீ எல்லாம் ஒரு ஆம்பளை வா கொஞ்சம் சின்ன பிரியாணில கலந்து சாப்பிட்டா நான் மயங்கி போயிடுவேன் உடனே கையெழுத்து போட்டு நினைச்சியோ டேய் புடுங்கி அது லேடிஸ் ட்ரிங்க்டா ஆம்பளைங்களுக்கு ஏறாது அத்த வாரே வா என் கதையே வேற இன்னொரு விஷயம் இனி எப்ப பிரியாணி செஞ்சாலும் ஜின்னு கண்டினியூ ஆகட்டும் வெயில்ல வந்துட்டானா டேய் சண்முகம் என்னக்கா நீ உடனே அந்த தண்டராஜ் சந்திக்கணும் என்னடா நீ உளர்ற நான் வந்து உன் அக்காவுக்கு உதவி செய்யவா அதை எதிர்பார்க்காத 10 பேர் முன்னால என்ன செருப்பால் அடிச்சதோட என்ன ஜெயிலுக்கு அனுப்பின அந்த திமிரு பிடிச்சவ கதையை முடிக்கத்தான் லட்சங்களை செலவு பண்ணி ஜெயில இருந்து பெயில்ல வந்திருக்கேன் நான் அவளுக்கு உதவி பண்றவன் இல்லடா போட கட்டுறவன் என்ன ஒரு காமெடியன் நினைச்சு அடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன் அந்த எண்ணத்தை விட்டுடு எனக்குள்ளேயும் ஆளை அழிக்கிற பயங்கரமான வில்ல ஒருத்தன் இருக்கான் இப்பவும் என் அக்கா மேல எனக்கு கழுத்து வரைக்கும் பகை இருக்கு ஆனா டைம் வரட்டுமே காத்துக்கிட்டு இருந்தேன் இப்போ அந்த டைம் வந்துருச்சு நீ எதையாவது செஞ்சு அந்த கல்யாண கழுத்தை பிடிச்சு வெளியே அனுப்பிச்சிரு அவன் வெளியேறினது அந்த அகிலம்மா கதையை நாம சேர்ந்தே முடிச்சிடுவோம் அண்ணா தேவர் சொல்றது ஒரு மாதிரியா இருக்கு ஒரு மாதிரி இல்லடா நல்ல மாதிரியாவே இருக்கு சண்முகம் அக்கா எல்லாம் சொல்லிட்டல நீ சொன்னது எல்லாத்தையும் அப்படியே சொல்லிட்டக்கா நீ ஒண்ணும் பயப்படாதக்கா அந்த கல்யாணோட ஆட்டத்தை எப்படி நிப்பாட்டணும் உங்களுக்கு தெரியும் கல்யாணம் இந்த வீட்ல இருந்து அனுப்பிச்சிட்டீனா உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் சேச்சே பணத்துக்காகவோ வேற எதுக்காகவோ உனக்கு உதவி செய்ய நான் இங்க வரல உன் மேல உள்ள மரியாதைக்காகத்தான் வந்திருக்கேன் அவனை இந்த வீட்ல இருந்து இல்ல இந்த உலகத்தை விட்டு அனுப்ப ஏற்பாடு செய்யறேன் நான் சீரியஸாவே அவளுக்கு சக்கலத்தி ஆட போறேன்னு அவ திகிலடைஞ்சு போயிருக்கா இந்த நாடகம் இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சதுன்னா என்னைக்காவது ஒரு நாள் என் கழுத்தை நெரிச்சு உட்கார்ந்து போறா சந்தியா நீ ஒரு தெய்வம் தாண்டி உன் மாமாவுக்காக உனக்கு நடக்க வேண்டிய மேரேஜ் உன் அக்காவுக்கு நடத்தி முடிச்சு உன் அக்காவுக்கு நன்மை செஞ்சு அவளுக்கே விரோதி ஆயிட்டேன் நான் இதெல்லாம் பண்றதே நம்ம 2 குடும்பமும் சேர்ந்து வாழணும்னுதான் சின்னவளா இருந்தாலும் உன் பெரிய மனசுக்கு கையெடுத்து கும்பிட தோணுதுமா நீங்க அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது கடைசி பஸ்க்கு டைம் ஆ போதில்ல எனக்கு சீக்கிரமா சாதப்படுங்க வாங்க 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 யாருங்க நீங்க நான் எவனா இருந்தா உனக்கு என்ன உன் வயிற்றுல பிறந்தவனுடைய உயிர் இப்ப எங்க கைக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம் எங்க அம்மா கையால செருப்படி பட்டும் எங்க மாமா கையால உத வாங்கியும் ஜெயில இருந்து வந்து கூட உனக்கு இது புத்தி வரல அவளை அடிக்காதீங்க உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க வந்தவங்க சொல்லாம விட மாட்டோம் வயித்துல பிறந்த புள்ள ரொம்ப நாளைக்கு உயிரோட வாழணும்னா இன்னையில இருந்து நீங்க 2 பேரும் நாங்க சொல்ற மாதிரி கேட்கணும் கேட்கலன்னா என்ன செய்வ அடிக்காதீங்க நான் சொல்றேன் கேளுங்க ஐயோ உங்க கையெடுத்து அவளை எதுவும் செய்யாதீங்க எதுக்கு பயப்படுற இப்பவே நான் மாமா கிட்ட போய் சொல்லி தோலை உரிக்க பாரு அம்மா சந்தியா அவசரப்படாதே அனாவசியமான பிரச்சனைக்கு போனீன்னா உன் மாமாவோட உயிர் உன்னாலே போக வேண்டியதாயிடும் அத்தை தாலி கட்டின புருஷன் என்னைக்கோ என்ன விட்டு போய் சேர்ந்துட்டாரு என்னோட புள்ளை என்ன விட்டு போக கூடாது இவங்க பேச்ச மீறி எதுவுமே பேச மாட்டேன் எனக்கு சத்தியம் பண்ணு இவ தாண்டா தாயி இவளை சாகர வரைக்கும் உதைச்சு வாயை மூட வைக்கணும்னு நினைச்சேன் ஆனா நீயே சென்டிமெண்ட பேசி இவ வாயை மூடிட்டு அதுக்கு தேங்க்ஸ் அம்மா சந்தியா அம்மா
எப்படியும் இந்த பாரத தாயை காலையிலே அக்கா முன்னால கொண்டு போய் நிறுத்திடுவேன். அந்த இடத்துல என் திட்டப்படி அப்படியே எல்லாத்தையும் பேசிட்டு இந்த தாயையும் அந்த நாயையும் ஊரை விட்டே விரட்டிடுவேன். அங்க வந்து உன் வீரத்தை காமிக்கணும்னு நினைச்சேன். ஏதாவது இங்க வா. இவன் தூரத்துல இருந்து துப்பாக்கியால குறி பார்த்துக்கிட்டு இருப்பான். உன் அத்தையும் மாமாவும் டமால். வேண்டாம், நீங்க சொல்றபடி எல்லாம் நாங்க செய்யறோம். அக்கா, யார் வந்திருக்கான்னு பாரு. இந்த குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவங்க. உன் புருஷனுக்கு தங்கச்சி, உன் மருமகனுக்கு அம்மா தானாவே வந்திருக்காங்க. அண்ணி வாங்க அண்ணி. எத்தனை காலம் ஆச்சு உங்களை பார்த்து. சௌக்கியமா? என்னங்க என்னங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க, உங்க தங்கச்சிங்க. அம்மா சுமித்ரா, வாம்மா வா. என்னம்மா இந்த கோலம்? அன்னைக்கு இந்த வீட்டுக்கு சுமங்கலியா வந்தவர், இன்னைக்கு ஒண்ணு இந்த கோலத்திலயா நான் பார்க்கணும்? நடந்து போன விஷயங்களை இப்ப எதுக்குன்னா ஞாபகப்படுத்துறீங்க? ஹாய் அத்தை, எப்ப வந்தீங்க அத்தை? சௌக்கியமா? சௌக்கியமா? நீ சௌக்கியமோ என்னவோ, ஆனா உன் புள்ள கல்யாண் மட்டும் பிரமாதமா டெவலப் ஆயிட்டான். இந்த வீட்டு சோற தின்னு. கல்யாணம் இங்க இருக்கானா? ஆமா அத்தை, உங்க பையன் பிடிவாதமா என்ன மேரேஜ் பண்ணிக்கிட்டு இப்ப இந்த வீட்டுல ராஜாங்கம் நடத்திட்டு இருக்காரு. மேரேஜா? எப்ப நடந்தது? என்னைக்கு நடந்தது? ஏன் என் பையன் இங்கேயே தங்கிட்டான்? அம்மா, அம்மா, ஏன் இங்க வந்த? உன்னை இவ்வளவு சீக்கிரம் வர வேண்டாம் சொன்னல, எதுக்காக வந்த? ஏமா ஒரு மாதிரியா இருக்க? யாருக்கோ பிறந்த ஒரு புள்ள என்ன அம்மான்னு கூப்பிடுறான்னு யோசனையா இருக்கு. அம்மா, அப்படின்னா இவன் நீ பெத்த புள்ள இல்லையா? இல்ல, என் புள்ள கல்யாண் பட்டணத்துல இருக்கான். இவன் யாரோ என்னுடைய மான மரியாதையை கெடுக்க வந்த மோசக்காரன். எம்மடியோ, என்ன தைரியம்? இத்தனை பெரியும் இத்தனை காலம் நீ ஏமாத்திட்டா இருந்த? அட பாவி, என் மனசாட்சியை காரணமா வச்சுக்கிட்டு என் வீட்டுல ராஜா வீட்டு மாப்பிள்ளையா வாழலான்னு பாத்தியா? நம்பிக்கை துரோகி. ஒரு பொய் சொல்லி என் குழந்தையோட வாழ்க்கையை அநியாயமா நாசமாக்கிட்டியே. அவங்க கூட பேசி என் நெஞ்சில நெருப்பலி போட்டுறாதீங்க. உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிடுறேன். தயவு செஞ்சு அவனை இங்கிருந்து வெளியே அனுப்புங்க. இருங்கம்மா, நான் உங்க புள்ள இல்ல. இல்ல இல்ல இல்ல, போய் உனக்கு அப்படியெல்லாம் சொல்லவே தெரியாது. உனக்கு இல்ல, இந்த உலகத்துல எந்த தாயும் தான் பெத்த பிள்ளை தெரியாதுன்னு சொல்றது இல்ல. உலகத்துல பெத்த தாயை தெரியாதுன்னு சொல்ற பிள்ளைங்க இருக்காங்கம்மா. ஆனா பெத்த பிள்ளை தெரியாதுன்னு சொல்ற தாயே இருக்க மாட்டா. சொல்லுங்கம்மா, உண்மை சொல்லுங்க. என்ன தெரியாதுன்னு சொல்ற நிலைமை உங்களுக்கு ஏன் ஏற்பட்டுச்சு? சொல்லுங்கம்மா. ஐயோ பகவானே, என் பேச்ச கேளுடா. ஒரு தடவை இல்ல, 100 தடவை சொல்றேன். நீ என் புள்ள இல்ல. தயவு செஞ்சு வெளியே போ. போக மாட்டாமா. இவனை இங்கேயே கட்டி வச்சு உதைச்சி சாவடிச்சு ஏரிக்குள்ள போட்டாதான் போய் தொலைவான். அது ஒண்ணுதான் எனக்கு சரியான தண்டனை. வேண்டாம் தம்பி, தயவு செஞ்சு நீங்க இருந்து வெளியே போடுப்போம். திருடன் கிடைச்சிட்டான்னா தண்டனை கொடுக்காம அவரை விடக்கூடாதுமா. அடி, அடி, அடியா. வேண்டாம், எப்படி அடிக்காதீங்க, எப்படி அடிக்காதீங்க. உள்ள உடம்புல அடிபட்டதும் பெத்தவளுடைய தாய் பாசம் கண்ணீருங்கிற பேர்ல பொங்கி வந்துருச்சாமா. தம்பி, நீ உங்க அப்பா மாதிரி என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் எந்த தாயும் செய்யாத பாவத்தை நான் செஞ்சேன். தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு போயிடுப்பா. நான் எதுக்கு பயப்படுறேன்னு உனக்கு தெரியாதுடா. எனக்கு தெரியும். உனக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியும். இவங்க எல்லாருக்கும் தெரியணும். சொல்லு, உன்னை யார் இப்படி எல்லாம் போய் பேச வச்சது? நீ உண்மையை சொல்லல, இந்த சவுக்கடியில நான் தப்பிக்க வேண்டாம் வேண்டாம். உடம்புல இனி ஒரு அடி பட்டாலும் அந்த கடவுளை எங்களை மன்னிக்க மாட்டாரு. நீங்க உண்மையை மறைக்க பார்த்தா அந்த கடவுள் மன்னிக்க மாட்டார். சொல்லு, என்ன நடந்தது? சொல்றேன். என்ன நடந்ததுன்னா, பிளான் எல்லாம் பாழாக்கி தொலைச்சிட்டேடா ராஸ்கல். நீ இங்க இருந்துட்டு உன் பாட்டுக்கு மிரட்டுவ. அங்க ஏன் டென்ஷன் உனக்கு என்ன தெரியும்? ஹலோ,
நீ எதுக்கும் பயப்படாதக்கா. எல்லாம் ஹாப்பின்னு நினைச்சவங்கள ஜாலியா இருக்க விடு. அவங்க எல்லாரையும் எங்க அனுப்பணும்னு நான் வந்து பாத்துக்கிறேன். நீயும் சேர்ந்து எனக்காக நாடகம் ஆடினியா தங்கச்சி? நானும் சரி மாமாவும் சரி, நம்ம 2 குடும்பங்களும் ஒன்னா சேர்ந்து வாழணும். உனக்குள்ளே ஒரு மாறுதல் வரணும்னு தான் இந்த நாடகம் ஆடணும்க்கா. ஆனா நீதான் இதை சக்கரத்தி போடணுமா நினைச்சுக்கிட்ட. சந்தியா, அர்த்தம் இல்லாத பிடிவாதத்தோட மனசாட்சி உள்ளவங்களை அடையாளம் தெரிஞ்சுக்காம இத்தனை காலம் நான் எவ்வளவு தப்பு பண்ணிட்டேங்க. சாரி. இப்ப நீ விட வேண்டியது அங்க இல்ல. அடிக்குது துடிக்குது தனிமையில் தடிக்குது. கொடி வெத்தல தோட்டத்தோடு கொடி வைக்கிற பாட்டு பாடு. குடி வைக்கிற நோட்டத்தோடு கடை வைக்கிற ஆளப்பாரு. வாடக நீ வாங்கிடு, வாங்குறேன் தோல் வாங்கிடு. வாடக நீ வாங்கிடு. வாங்குறேன் தோல் வாங்கிடு. ஒரு மலரோ கொடுத்தது சொந்தம், மலரில் நீ விழ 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 விழ. கொடி வெத்தல தோட்டத்தோடு கொடி வைக்கிற பாட்டு பாடு. குடி வைக்கிற நோட்டத்தோடு கடை வைக்கிற ஆளப்பாரு. மிருதங்கம் போல மெட்டு தினம் தட்டி பார்த்து சேர்ந்தாளமோ. கொஞ்சவா நீ கெஞ்சவா, துள்ளியே நான் மிஞ்சவா.